ஸோ வெல்கம் டு எஸ்ஏஐஎஸ் அகாடமி. ஸோ நம்ம இதுவரை 21 டெஸ்ட் பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து 22வது டெஸ்ட்டு. இது பகுதி ஆ பிரிவுலேருந்து எடுத்திருக்கு. இலக்கியத்தை பேஸ் பண்ணி முழுக்க இருக்கும். சரிங்களா? இலக்கியத்தை மட்டும் பேஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதாவது அந்த திருக்குறள் ஆரம்பித்து கம்பராமாயணம், பெரிய புராணம், அதுல வந்து சிலப்பதிகாரம் வந்து 8 தொகை நூல்கள்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்டிருப்பேன். இதுக்கு ப்ராப்பராக ஆன்சர் பண்ணுங்கள். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின். திருக்குறளில் உள்ள துறவறவியலில் எத்தனை அதிகாரம் உள்ளது? ஆப்ஷன் ஏ 4, ஆப்ஷன் பி 20, ஆப்ஷன் சி 13, ஆப்ஷன் டி 1. ரெண்டாவது கேள்வி, களவியலில் எத்தனை அதிகாரம் உள்ளது? களவியலில் எத்தனை அதிகாரம் உள்ளது? ஆப்ஷன் ஏ 7, ஆப்ஷன் பி 18, ஆப்ஷன் சி 13, ஆப்ஷன் டி 1. மூணாவது கேள்வி, திருக்குறளுக்கு உரை எழுதியவருள் காலத்தால் முந்தியவர். திருக்குறளுக்கு உரை எழுதியவருள் காலத்தால் முந்தியவர். ஆப்ஷன் ஏ தருமர், ஆப்ஷன் பி பரிமேலழகர், ஆப்ஷன் சி மல்லர், ஆப்ஷன் டி காளிங்கர். நாலாவது கேள்வி, திருக்குறளுக்கு உரை எழுதியவருள் காலத்தால் பிந்தியவர். திருக்குறளுக்கு உரை எழுதியவருள் காலத்தால் பிந்தியவர். ஆப்ஷன் ஏ தருமர், ஆப்ஷன் பி பரிமேலழகர், ஆப்ஷன் சி மல்லர், ஆப்ஷன் டி காளிங்கர். ஐந்தாவது கேள்வி, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. ஆப்ஷன் ஏ பாரதிதாசன், ஆப்ஷன் பி பாரதியார், ஆப்ஷன் சி ஔவையார், ஆப்ஷன் டி வாணிதாசன். ஆறாவது கேள்வி, திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் உள்ளது அதிகாரம் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது திருக்குறளில் வந்து உடைமைங்கிற அதிகாரம் எத்தனை இருக்குதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ 10, ஆப்ஷன் பி 9, ஆப்ஷன் சி 8, ஆப்ஷன் டி 7. ஏழாவது, 7 என்னும் எண்ணுப்பெயர் எத்தனை குறட்பாவில் உள்ளது? ஆப்ஷன் ஏ 8, ஆப்ஷன் பி 9, ஆப்ஷன் சி 10, ஆப்ஷன் டி 11. ஆப்ஷன் ஏ 8, ஆப்ஷன் பி 9, ஆப்ஷன் சி 10, ஆப்ஷன் டி 11. சரிங்களா? ஓகே. எயித் ஒன், திருக்குறள் முதலில் பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு. திருக்குறளை முதலில் பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு. ஆப்ஷன் ஏ 1813, ஆப்ஷன் பி 1815, ஆப்ஷன் சி 1814, ஆப்ஷன் டி 1812. ஒன்பதாவது கேள்வி, திருவள்ளுவ மாலையில் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ 53, ஆப்ஷன் பி 54, ஆப்ஷன் சி 56, ஆப்ஷன் டி 55. 10வது கேள்வி, புறநானூறில் பாடிய பெண்பார் புலவர்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ 14, ஆப்ஷன் பி 16, ஆப்ஷன் சி 12, ஆப்ஷன் டி 15. 11வது கேள்வி, தமிழ் வரலாற்று கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல். தமிழ் வரலாற்று கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல். ஆப்ஷன் ஏ புறநானூறு, ஆப்ஷன் பி ஐங்குறுநூறு, ஆப்ஷன் சி கலித்தொகை, ஆப்ஷன் டி அகநானூறு. 12வது கேள்வி, அகநானூறில் எத்தனை புலவர்களை பாடியுள்ளனர்? ஆப்ஷன் ஏ 400, ஆப்ஷன் பி 145, ஆப்ஷன் சி 275, ஆப்ஷன் டி 203. 13வது கேள்வி, குறுந்தொகையை தொகுத்தவர். ஆப்ஷன் ஏ பூரிக்கோ, ஆப்ஷன் பி கூடலூர் கிழார், ஆப்ஷன் சி நல்லந்தோனார், ஆப்ஷன் டி தெரியவில்லை. 14வது கேள்வி, அகநானூரை தொகுத்தவர். ஆப்ஷன் ஏ பூரிக்கோ, ஆப்ஷன் பி கூடலூர் கிழார், ஆப்ஷன் சி உருத்திர சன்மர், ஆப்ஷன் டி தெரியவில்லை. 15வது கேள்வி, கலித்தொகையை தொகுப்பித்தவர்.
கலித்தொகையை தொகுப்பித்தவர். ஆப்ஷன் ஏ உக்கிர பெருவழுதி. ஆப்ஷன் பி சேரல் இரும்பொறை. ஆப்ஷன் சி பாண்டியன் மாறன் வழுதி. ஆப்ஷன் டி தெரியவில்லை. 16வது கேள்வி. ஐங்குறு நூறு நெய்தல் திணையை பாடியவர். ஆப்ஷன் ஏ ஓரம் போகியார். ஆப்ஷன் பி அம்மூவனார். ஆப்ஷன் சி கபிலர். ஆப்ஷன் டி ஓதலாந்தையார். 17வது கேள்வி. கலித்தொகையில் மருதகளியில் உள்ள பாடல்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ 35. ஆப்ஷன் பி 17. ஆப்ஷன் சி 29. ஆப்ஷன் டி 33. 18வது கேள்வி. பதிற்று பத்தில் 7ஆம் பத்தை பாடிய புலவர். ஆப்ஷன் ஏ பரணர். ஆப்ஷன் பி குமட்டூர் கண்ணனார். ஆப்ஷன் சி கபிலர். ஆப்ஷன் டி அரிசில் கிழார். 19வது கேள்வி. 10 பாட்டில் அகமும் புறமும் சார்ந்த நூல். ஆப்ஷன் ஏ முல்லைப்பாட்டு. ஆப்ஷன் பி குறிஞ்சிப்பாட்டு. ஆப்ஷன் சி பட்டினப்பாலை. ஆப்ஷன் டி நெடுநல் வாடை. 20வது கேள்வி. முருகு என்று அழைக்கப்படும் நூல். ஆப்ஷன் ஏ திருமுருகாற்றுப்படை. ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு. ஆப்ஷன் சி குறிஞ்சிப்பாட்டு. ஆப்ஷன் டி பட்டினப்பாலை. 21வது கேள்வி. நெஞ்சாற்றுப்படை நூல்கள் உள்ள பாடல்கள் எத்தனை? 103, 261, 583, 500. 22வது கேள்வி. ஏலாதியை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் ஏ கனிமேதாவியார். ஆப்ஷன் பி காரியாசன். ஆப்ஷன் சி ஔவையார். ஆப்ஷன் டி பூதஞ்சேந்தனார். 23வது கேள்வி. முதுமொழி காஞ்சி இயற்றியவர். ஆப்ஷன் ஏ காரியாசான். ஆப்ஷன் பி ஔவையார். ஆப்ஷன் சி பூதஞ்சேந்தனார். ஆப்ஷன் டி மதுரை கூடலூர் கிழார். 24வது கேள்வி. 4, 5, 6 திருமுறையை இயற்றியவர். ஆப்ஷன் ஏ திருநாவுக்கரசர். ஆப்ஷன் பி திருஞான சம்பந்தர். ஆப்ஷன் சி சுந்தரர். ஆப்ஷன் டி மாணிக்க வாசகர். 25வது கேள்வி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர். ஆப்ஷன் ஏ திருநாவுக்கரசர். ஆப்ஷன் பி திருஞான சம்பந்தர். ஆப்ஷன் சி திருமூலர். ஆப்ஷன் டி சுந்தரர். 26வது கேள்வி. திருப்பாவை இயற்றியவர். ஆப்ஷன் ஏ ஆண்டாள். ஆப்ஷன் பி திருநாவுக்கரசர். ஆப்ஷன் சி திருஞான சம்பந்தர். ஆப்ஷன் டி சுந்தரர். 27வது கேள்வி. அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர். ஆப்ஷன் ஏ கம்பர். ஆப்ஷன் பி இளங்கோவடிகள். ஆப்ஷன் சி சீத்தலை சாத்தனார். ஆப்ஷன் டி நக்கீரர். 28வது கேள்வி. திருத்தக்க தேவர் வாழ்ந்த காலம். ஆப்ஷன் ஏ 7. ஆப்ஷன் பி 8. ஆப்ஷன் சி 9. ஆப்ஷன் டி 6. 29வது கேள்வி. குண்டலகேசியை இயற்றியவர். ஆப்ஷன் ஏ தோழாமொழித்தேவர். ஆப்ஷன் பி நாதகுத்தனார். ஆப்ஷன் சி காந்தியார். ஆப்ஷன் டி தெரியவில்லை. 30வது கேள்வி. ராமாவதாரம் இயற்றியவர். ஆப்ஷன் ஏ வால்மீகி. ஆப்ஷன் பி கம்ப. ஆப்ஷன் சி நக்கீரர். ஆப்ஷன் டி சேக்கிலார். ஸோ நான் 30 கேள்வி படிச்சுட்டேன். ஆன்சர்ஸ் நான் காமிக்கிறேன். ஓகே. ஸோ ஆன்சர்ஸ் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் டெஸ்ட்டில் சந்திப்போம். தேங்க்யூ.